ஃபோன் இல்லை தெரியுமா அங்கே கம்பெனியிலே விட்டு வந்து பிடிக்கிட்டுக்கிறேண்ணா ஜாயின் பண்ணுங்க. யாருக்கு தெரியக்கூடாது. யாரவே லாக் பண்ணிடணும் அப்படின்னா நீ காலேஜில் மட்டும் தான் பண்ணுறது இல்லை. அழுத்தனா கூட வெளியே வராத மாதிரி காலேஜுக்கு ஹோட்டல் வச்சுட்டு வராது. காதை கிழிது. சாரி ஒரு இடத்த தனியாக செட் பண்ணி என்னது தனியாக ஒரு டேங்க்கு சைடில் அது டிஸ்டர்ப் இருக்கும். வைக்கலாம் முடியாது. அதில் எல்லாம் சீட்டை தூக்கி அடியில் வச்சு வேண்டியது, சீட்லேயே வச்சு வேண்டியதான். மேலே சீட் கவர் செட் பண்ணி வேண்டியதான். சிஎன்ஜி புதுசாக தனியாக எடுத்துக்கிறான்ல. நைட் நல்லா பவர் வருதா? நைட் நல்லா பவர் வருதா? லாரி எவ்வளோக்கு பவர் வருது? லாரி எவ்வளோக்கு?